Hi friends, welcome to my channel. இந்த சேனலில் நான் இன்ட்ரெஸ்டிங்கான கிராஃப்ட் வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு க்ளே வந்து வீட்டிலேயே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா தண்ணி, மைதா மாவு, அதுக்கப்புறம் ஒரு போஸ்டர் கலர். உங்களுக்கு எந்த கலரில் நீங்கள் வந்து க்ளே ப்ரிப்பேர் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து க்ரீன் கலர் தான் வந்து எடுத்திருக்கேன். க்ரீன் கலரை வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மைதா மாவை வந்து ஆட் பண்ணி நல்லா கலக்கி கலக்கி விட்டுக்கணும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ஸ்பூனாக தான் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து ஒரு ஸ்டேஜ்லேயும் மாறிக்கிட்டே வரும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தண்ணியாக இருந்துச்சா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொல கொலன்ற மாதிரி இருந்தது. இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு வந்து திக்காகிக்கிட்டே வருது. ஸோ வந்து இப்போது நல்லா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு திக்காக ஆனதுக்கப்புறமா அதை வந்து அப்படியே இன்னொரு ஒர்க்கிங் ஸ்பேஸ்க்கு வந்து மாற்றிடணும். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இதை வந்து நான் ஒரு டேபிளில் போட்டு நல்லா வந்து நீட் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கையிலலாம் மாவு நிறைய ஒட்டி தான் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு தப்பாக வந்துருச்சு அந்த மாதிரி நீங்கள் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு விட்டுட்டே தான் இருக்கணும். அதாவது நம்மளுக்கு கையிலலாம் ஒட்டி இருக்கிற மாவு எதுவுமே ஒட்டாமல் நல்லா நம்மளுக்கு அப்படியே எங்கேயுமே ஒட்டாமல் நம்மளுக்கு மாவு வந்து மாறும் ஒரு ஸ்டேஜில். இப்போ பாருங்கள், எனக்கு எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்ட்டு. இப்போ வந்து இதை இழுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நல்லா வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஏற்கனவே வந்து பிங்க் கலரும் நான் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு இழுத்து காட்டுறேன். பாருங்கள், நல்லா இழுக்க இழுக்க நல்லா சூப்பராக வருது. இப்போ இதை வச்சு நம்ம அடுத்து விளாண்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு க்ரீனை வந்து நல்லா இழுத்து காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு நல்ல ஒரு எலாஸ்டிசிட்டி அதுக்கு இருக்குது. அவ்வளோ சூப்பராக இழுக்க முடியுது, நல்லா வருது. அதே மாதிரி தான் இந்த பிங்க் கலரும், இதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் இதை வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் எல்லாம் நம்மளே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சி நான் திருப்பி போடும்போது கூட பாருங்கள், எங்கேயுமே எனக்கு ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வருது. அடுத்து நான் இதை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ண போகிறேன். என்கிட்ட ஆல்ரெடி ஒரு நைஃப் இருக்குது, அதை வச்சு நான் கட் பண்ணுறேன். யூஸ்வலாக நம்ம ஒரு க்ளே வச்சு விளாடும்போது நம்ம கட் பண்ணி விளாட்றப்ப எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கட் ஆகும், அதே மாதிரி வந்து எனக்கு ஆகுது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.